பிராமண பெண்ணான இந்த ஜெயந்தி அப்படிங்கிற பெண் மின்மயானத்தில் பிணங்களை எரியூட்டும் வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்களுடைய கதை என்ன, இந்த வேலைக்கு எப்படி வந்தாங்க, இதை எப்படி அவங்க சந்தோஷமாக செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜெயந்தி அவங்களே நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க, அதோட ஒரு தொகுப்பு தான். ஸோ இங்கே ஜெயந்தி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோம்னா, இவங்க ஒரு பிராமண பெண். இவங்களோட அப்பா பட்டுக்குருக்கள் சிவன் கோயில் அர்ச்சகராக இருக்காங்க. ஜெயந்தி எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்காங்க. இப்போ அவங்க பார்த்துட்ருக்க வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, மின்மயானத்தில் பிணங்களை தகனம் செய்யும் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஜெயந்தி அவங்கள பற்றி சொல்கிறாங்க, அதை பற்றி நம்ம கேட்கலாம். நாமக்கல் அருகே கூலிப்பட்டி கிராமத்தில் பிறந்தவன் நான். அப்பா பட்டுக்குருக்கள், சிவன் கோயில் அர்ச்சகர். எங்கள் வீட்டில் 3 பொண்ணுங்க, நான் தான் கடைசிங்கிறதுனால அப்பாவுக்கு என் மேலே ரொம்ப பாசம். எம்ஏ முடித்த நேரத்தில் வேற ஜாதியை சேர்ந்த வாசுதேவனை காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அம்மா அக்கா எல்லோரும் என்னை ஒதுக்க அப்பா மட்டும் எதிர்க்கவில்லை. கணவர் வீட்டில் என்னை ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு 2 குழந்தைகள் பிறந்தன. என் அப்பா திடீர்னு இறந்துட்டாரு. அவரை அடக்கம் பண்ணும்போது பெண்ணாக இருந்தாலும் நான் அங்கே இருந்தேன். அப்போது ஒரு உடலாக இல்லாமல் தெய்வமாக தான் தெரிஞ்சார் எங்கள் அப்பா. நான் தையல் வேலை கற்றுக்கிட்டு அதை செய்துட்டு இருந்தேன். தையல் மிஷினை மிதிக்க மிதிக்க வயிற்றுல வலி அதிகமாக டாக்டர் வயிற்றுல 2.5 கிலோ கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. சீரியஸான நிலையில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனேன். உயிர் பிழைக்கிறது கஷ்டம்னு டாக்டருங்க சொல்லிட்டாங்க. எங்கள் அப்பா தான் தெய்வமாக இருந்து அறுவை சிகிச்சையில் என்னை காப்பாற்றி கொடுத்தார். வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம் என்ற குடும்ப சூழலில் தான் 4 வருஷத்துக்கு முன்னே இந்த மின் மயானத்தில் தோட்ட பராமரிப்பு வேலைக்காக வந்தேன். இடிபாடுகளாகவும் மண்டை ஓடுகளாகவும் எலும்புகளாகவும் இருந்த இடத்தை நானும் மலர்னு ஒரு பெண்ணும் சேர்ந்து 3 மாசத்துல பச்சை பசேல் தோட்டமாக மாற்றினோம். சில மாதங்களில் சிதையூட்டிட்டு இருந்த ஆண்கள் வேலையை விட்டு போக நான் அந்த வேலையை செய்கிறேன்னு நிர்வாகத்துக்கிட்ட கேட்டேன். உன்னோட கணவர் கையெழுத்து போட்டு கொடுத்தா வேலை தரோம்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் எல்லாரையும் சம்மதிக்க வச்சு இந்த வேலையில் சேர்ந்தேன். என்னோட பணி நேர்த்தியை பார்த்து ஒரே வருஷத்துக்குள்ளே என்னையே இந்த மின் மயானத்துக்கு மேனேஜர் ஆக்கிச்சு நிர்வாகம் என்ற ஜெயந்தி மீண்டும் தொடர்ந்தார். இறந்தவங்களோட உறவினர்களை எல்லாம் வெளியே அனுப்பிட்டு நான் எனக்கு உதவியாக மலர்னு நாங்கள் 2 பொம்பளைங்க மட்டும் ட்ராலியில் இருந்து உடலை வைக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் எல்லா வேலைகளையும் செய்தாலும் கொஞ்சம் கூட பயந்ததில்லை. அதுக்காக சிதையூட்டும் வேலை சுலபமானதும் இல்லை. இயற்கை மரணம் எய்தினவங்களை சிதையூட்டும் போது 45 நிமிஷத்தில் சாம்பலை எடுத்துடலாம். ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணின உடலாக இருந்தால் சிதையூட்டின கொஞ்ச நேரத்திலேயே சூட்டில் எல்லா உறுப்புகளும் தனியாக செதறி விழும். அதையெல்லாம் மறுபடியும் எடுத்து மரக்கட்டு மேலே போடணும். சிரமமான இந்த வேலைகளை தைரியமாக பண்ணியிருக்கேன். ஒரே நாளில் அதிகபட்சமாக 9 உடல்கள் வரை பின்னிரவு வரை கூட இருந்து சிதையூட்டியிருக்கேன். அனாதை பிணங்களை இலவசமாக சிதையூட்டுவேன். சின்ன வயசில் பக்கத்தில் யாராச்சும் முட்டை சாப்பிட்டா கூட மூக்கை மூடிக்குவேன். இப்போ பிணவாடை பழகி போச்சு, அதான் வாழ்க்கை அப்படின்னு ஜெயந்தி சொல்கிறாங்க. ஜெயந்தியின் கண்களிலும் படர்கிறது சிரிப்பு. இவரல்லவோ புதுமை பெண், இவரல்லவோ சிங்கப்பெண். பாராட்டுவோம் அவரது தன்னம்பிக்கையை, போற்றுவோம் ஜெயந்தியின் கடமையை. கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் சமுதாயத்தில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணம் தான். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டுட்டு நான் சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி நிஜமாகவே வாழ்க்கையில் நிறையா பேருக்கு பயனுள்ள நம்மளோட வாழ்க்கை அடுத்தவங்களுக்கு பாடமாக இருக்கக்கூடிய பெண்களை பார்க்கும்போது தான் இவங்க தான் உண்மையான சிங்கப்பெண் அப்படின்னு தோணுது. ஸோ ஜெயந்தி அவங்கள நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பாராட்டுக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிடுங்க. மேலும் இதே போன்ற பல தன்னம்பிக்கை ஸ்டோரிஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தமிழ் வைக்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.